ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பைப் லைன் வந்து லீக்கேஜ் ப்ராப்ளத்துக்கு எப்படி சரி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, இந்த இன்னர் செட் இருக்குது பார்த்தீங்களா, பைப்பில் இந்த கழட்டினோன்னே இன்னர் செட் இருக்கும். இதை கழட்டிட்டு நம்ம கடையில் இதே கழட்டிட்டு போய் அதே அளவுக்கு வாங்கிட்டு வந்துட்டு வாங்கிடுச்சு. இதோட ப்ரைஸ் வந்து 90லேருந்து 100 வரையும். இதை மாற்றிட்டிங்கன்னா லீக்கேஜ் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்காது. சப்போஸ் நம்ம பைப்பே மாற்றினோம்னா இது 600 700 கிட்ட வரும். இந்த கம்பெனி வந்து ஜான்சன் ரேட்டு ரொம்ப அதிகமாக வரும். இதுவே நம்ம இந்த மாதிரி இன்னும் செட்டு 100 90 போட்டோம்னா இந்த பிரச்சனையே உங்களுக்கு சரியாயிடும். சில பேர் பைப்பு மாற்றிடுவோம். சில பேர் தெரியாதவங்க, வீட்டில் தெரியாதவங்க சொல்கிறேன், ப்ளம்பரில் வீட்டில் தெரியாத என்ன பண்ணுவோம், நம்ம பைப் லீக் ஆகிட்டே இருக்குது, பைப்பை மாற்றிடுவோம் சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம இந்த இன்னர் செட்டை மாற்றிட்டோம்னா உங்களுக்கு லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்காது. நம்ம கரெக்டாக ஆகிட்டு பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம பயனுள்ளதை பார்ப்போம்.